வெல்கம் டு கதிர் வாய்ஸ். தளபதி விஜய் இன்னைக்கு ஈரோடு மண்ணுக்கு புறப்படுகிறார் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக. தளபதி விஜயை ரசிகம் பண்ண தொடங்கிய முதல் மாவட்டமே ஈரோடு தான். அதனால் ஒரு சந்தோஷமான நாளாக இன்றைக்கி இருக்குது. எல்லாருமே இன்றைக்கி பொதுக்கூட்டம் நடத்துறதுனால நேற்று இரவே ஃபேமிலியோடு வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு வர முடியாது, கர்ப்பிணி பெண்களை வர முடியாது, வயசானவங்க வர முடியாது, அதுக்கு அனுமதி இல்லைன்னு விட்டாங்க. நேற்று இரவே நான் செஞ்சாங்க டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி குடும்பத்தோட ஃபேமிலியை வந்து செல்ஃபி ஃபோட்டோ எல்லாத்தையுமே கொஞ்சம் சந்தோஷமாக கலந்து பேசிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா மறுநாள் அந்த கர்ப்பிணி குழந்தைங்களுக்கு அனுமதி இல்லை. அதே மீறி இன்றைக்கி காலையில் ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, திருப்பி அனுப்பி விட்டாங்க. ஏன்னா நம்ம பாதுகாப்பு முக்கியம். ஏன்னா நம்ம தொண்டைகள் பாதுகாப்பாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் சில கருப்பாடுகள் எல்லாம் சேட்டை பண்ணி பெரிய பிரச்சனை வைக்கிறாங்க, அது மட்டும் இடம் கொடுத்துடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக பாதுகாப்பு தாங்க முக்கியம். குழந்தைகளை தவிர்த்து கூட்டிகிட்டு வராங்க. தளபதியை பக்கத்துலேருந்து பார்க்க முடியலனாலும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு போங்க, டிவிலே பாருங்க. அதே மாதிரி ஒயின் ஷாப்பை மூடிட்டாங்க, நல்ல விஷயந்தான். ஏன்னா சில கருப்பாடுகள் உள்ளே ஒழிஞ்சு வேணுக்குமே கண்டென்ட் கொடுக்குற மாதிரி அவங்களே குடிச்சிட்டு அவங்களே வீடியோ போட்டு வெளியிட்ட மாதிரி இது தமிழக வெட்டிக்கிழமை தொண்டைகளை குடித்தாங்க மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. கண்டிப்பாக அந்த எதிர்கட்சிகள் மீடியாக்காரங்களும் ஒரு சின்ன சம்பவம் நடந்துடக்கூடாதாங்க அப்படி எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அந்த சின்ன சம்பவத்தை வச்சு பெரிய சம்பவத்தை மாட்டுவாங்க. கண்டிப்பாக அதுக்கு நம்ம இடம் தரக்கூடாது. தளபதி விஜய் வந்து பேசி முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு அவரை பார்த்துட்டு சந்தோஷமாக போங்க. எந்த ஒரு அசமாவது நடக்கக்கூடாது. இந்த ஈரோடு பொதுக்கூட்டம் நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும். அதே மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு வழிகாட்டி வந்தவர் செங்கோட்டையன் அவர்கள் தளபதி விஜய்க்கு வழிகாட்டியாக இருப்பார். நம்ம நம்புவோம், நிச்சயம் வெற்றி நிச்சயம்.